தூதுவளை கீரையை வச்சு ஒரு சட்னி அரைக்கலாம் வாங்க. இப்போ இந்த கீரையெல்லாம் தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதனோட பழம் இப்படி தாங்க இருக்கும், தேன் பழமாட்டம். இப்போது இந்த இலையெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இலையெல்லாம் முள்ளாக இருக்குங்க, பார்த்து கவனமாக செய்யணும். கடாயில் எண்ணெய் ஊற்றி கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தனியா, கீரை இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, புளி, தேங்காய் இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சின்னதாக இப்போ 2 தக்காளி போட்டு அதையும் வதக்கி ஆறின பிறகு அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா சட்னி ரெடி.